guys, நான் தான் உங்களோட வால் கிரியேஷன் பேசிட்டு இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அன்பாக்சிங் guys. ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஒரு சீப்பான ரேட்டில் ஒரு வேறு லெவல் பிளேட் கிடச்சிருந்துச்சு, ஒரு டிபி பே guys. இது சரி, இது ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 400 தான் guys. எல்லாமே சேர்த்து 400 தான் இதோட ரேட்டு, சீப்பான ரேட் guys. ஆனால் பே வந்து செம வேறு லெவல் பே. ஓகே guys, நம்ம அன்பாக்சிங்குள்ளே போயிடலாம். இப்போ தாருக்கும் மார்க்குமா போட்டிருக்காங்க, என்ன பண்ணுறது, பிக்க கூட முடியல. ஓகே கைஸ், நம்மளோட பே வந்துருச்சு. வாவ் வாவ் காய் வேறு லெவலில் இருக்குது பே. டிபி பே சொன்னாலே வேறு லெவலில் இருக்கும். இந்த அட்டை நம்மளுக்கு தேவைப்படாது, இதுவும் தேவைப்படாது, ஓரமாற்றி வச்சுருவாங்க. இப்போ நம்ம திருப்பி இன்னொரு அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிக்கர் எடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா டைனமைட் பெலியோடது லிமிடெட் எடிஷன். பார்த்தீங்கன்னா கைஸ், ஸ்டிக்கர் ஒன்றும் அவ்வளோவா இல்லை, ஆனால் பே வேறு லெவலில் இருக்குது ஸ்டிக்கர். ஓகே, இது நான் வாங்கின எந்த பேக்குமே ஸ்டிக்கர் ஒட்டினது இல்லைங்க. ஸ்டிக்கர் ஒட்டுறேன் பிஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். அதனால் ஸ்டிக்கரையும் ஓரமாற்றி வச்சிடலாம். நம்ம ஓரமான ரொம்ப ஓரமாக கிடையாது, கொஞ்சம் தள்ளி வச்சிடலாம். நம்ம எல்லா பே வந்து வெளில எடுத்து எல்லாத்தையும் தனித்தனியாக லைனாக அடிக்க வச்சிடலாம். இப்போ இது தேவைப்படாது. ஓகே கைஸ், எல்லாத்தையும் நேராக அடிக்க வச்சாச்சு. நம்ம டிரைவர்லேருந்து போவோம். டிரைவர் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது டிரைவரு. நல்ல ஒரு டிரைவர் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லூனார் மாதிரி தான் இருக்குது, ஆனால் ஃப்ரீ ஸ்பின்னிங் கிடையாது கைஸ். இது லூனார் மாதிரியே இருக்குது, ஃப்ரீ ஸ்பின்னிங் கிடையாது. இது நல்லாவே இருக்குது. ஒரு ஷார்ப், ஒரு அட்டாக் அண்ட் டிஃபென்ஸ் அண்ட் ஸ்டாமினா, ஒரு பேலன்ஸ் டைப் கேமாக தான் பார்த்தா தெரியுது. இது பார்க்க நல்லா இருக்குது. நல்ல ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் ஷேடிங் உள்ள அப்படியே எல்லாமே டிரான்ஸ்பரண்ட்டாக சேர்ந்து உள்ளே இருக்கிறது. இது பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம டிஸ்க் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கைஸ், டிஸ்க்கு வேறு லெவலில் இருக்குது, ஒரு மாதிரி டயகனல் ஷேப்பில் இருக்குது, வேறு லெவலில் இருக்குது டிஸ்க்கு. நல்ல ஒரு வெயிட்டாகவும் இருக்குது டிஸ்க்கு. அடுத்து இது பேர் வந்து என்னென்னு தெரியல, ஆனால் பார்க்க வேறு லெவலில் இருக்கும், வெயிட்டாகவும் இருக்குது. டிஸ்க்கும் இதுவும் சேர்த்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க கைஸ், செம்ம வெயிட்டாக இருக்குது கைஸ். ஒரு ரியல் பேவோட வெயிட் இருக்குது கைஸ். இது நம்ம எல்லாம் அசம்பிள் பண்ணால் வெயிட் இருக்க வெயிட் அதே வெயிட்டு காமிக்குது கைஸ் இப்போயும். ஸோ பே நீங்களாம் நினச்சி பாருங்கள் கைஸ், பே எந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்கும், எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி பாருங்கள் கைஸ். டிபி பே நம்மளோட லேயர் ஆஹா அல்டிமேட்டாக இருக்குது இந்த லேயர். 3 ஷார்ப் டிப்ஸு, அதுக்கு ஒரு ரப்பர் மாதிரி, ஆனால் ரப்பர் தான் சொல்லுவாங்க, ஆனால் ரப்பர் தரல, இதில் பிளாஸ்டிக் தான் சொல்லலாம் இதை. ஆனால் வேறு லெவலில் இருக்குது கைஸ் லேயரு. இங்கெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டணுமா தெரியலையே கைஸ், பார்ப்போம் ஒட்டுவோமா இல்லையான்னு. ஆனால் கலர் வேறு லெவலில் இருக்குது கைஸ், பிளாக் அண்ட் ஒயிட்டு. நெக்ஸ்ட்டு ஆஹா இதுதான் கைஸ் மெயினே, இதுதான் கைஸ் டிபி கோர், இதுதான் கைஸ் மெயின், வேறு லெவலில் இருக்குது கைஸ். நம்மளோட டிவைன் பெலியல் கிடையாது, இது ஒரு லிமிட்டெட் எடிஷன் பெலியல். இது ரியல் பெலியல் வந்து பார்த்திங்கன்னா கைஸ் இந்த ஒரு மாதிரி பிளாக்காக ஒயிட் ஷேப்பில் இருக்கும் இதெல்லாம், ஆனால் இங்கே பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து டக்ராட்டோமி வந்து ப்ரொடியூஸ் பண்ண பே கைஸ். இது சீசனில் ஒரு டைனமைட் சீசனில் வந்து பே கிடையாது. இது டக்ராட்டோமி ஒரு மாதிரி இந்த கலரில் இது பண்ணியிருக்காங்க. இது லாக் பண்ணுறது கைஸ், இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு லாக் ஆகிடும் அப்படி வச்சு. இது லாக் பண்ணுறது கைஸ். நீங்கள் கலர் எல்லாம் ப்ரெட்டியாகவே இருக்குது, நல்லா ஒரு வேறு லெவலில் இருக்குது. சரி, நான் இப்போ எப்படி அசம்பிள் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் கைஸ். எனக்கு ஓகே கைஸ், இப்படி வச்சுட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த
இது பேர் என்னன்னு தெரில. சரி ஓகே, இந்த ரெண்டு ஒரு ஓட்டைக்குள்ளேயும் போடணும். போட்டிங்கன்னா கைஸ் இதோ இந்த பக்கம் ஒரு கிளிக்கு, இந்த பக்கம் ஒரு கிளிக் கைஸ். அவ்வளோதான் கைஸ், நல்லா ஃபிட் ஆகிடுச்சு. லூஸாக கூட இல்லை கைஸ், செமையாக இருக்குது பே, பக்கா வெயிட்டில் இருக்குது பே. நெக்ஸ்ட்டு நம்மளோட டிஸ்க் வச்சுக்கலாம். ஆஹா, வேறு லெவலில் இருக்குது கைஸ் டிஸ்க்கு. நம்மளோட டிரைவருக்கு ஒரு ரைட் ஸ்பின்னிங் வேன்னு தான் சொல்லலாம். கிளிக்கு கேட்டிருப்பீங்க கைஸ் நீங்களே. வேறு லெவலில் இருக்குது கைஸ் கிளிக்கு. பேயும் வேறு லெவலில் இருக்குது பே. வேறு லெவலில் இருக்குது கைஸ் பே. நல்ல ஒரு டிஃபென்ஸ் அட்டாக் ஸ்டாமினா. இப்போ நம்ம இதை ஹை மோடில் வச்சுக்கலாம் கைஸ். இது லோ மோடு. நம்ம இதை ரிலீஸ் பண்ணிக்கலாம் இந்த சிக்கா. இதோட இதை வந்து நம்ம இதை கீழ் பக்கமாக போட்டால் முடிஞ்சிச்சு கைஸ். ஹை மோடு. ஸோ இந்த திருப்பி ஒரு மாதிரி லாக் பண்ணிடலாம். ஓகே கைஸ், இந்த பக்கம் கிளிக், அந்த பக்கம் கிளிக். இப்போ ஹை மோடில் இருக்குது. பார்த்தீங்கன்னா கைஸ் ஹை மோடில் வச்சுட்டேன். இப்போ பே வேறு லெவலில் இருக்குது கைஸ். ஹை மோடில் நிஜமான ஒரு டிபி பே மாதிரி தான் கைஸ் இருக்குது. ஹை மோடில் செமையாகவே சுற்றுது. ஹை மோடில் நல்ல ஒரு டான்ஸ் ஆடுற பேவாக கூட இருக்கலாம் இது. ஆஹா, செம்மையாக அந்த பார்த்தீங்கன்னா கைஸ் இந்த டிரைவரில் வந்து இந்த டிப்பு வந்து அதுக்கு வந்து நல்ல ஒரு மோடு வந்து ஸ்டாமினா இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுது. இந்த டிப்பு வந்து ஃப்ரீ ஸ்பின்னிங்காக இல்லைன்னா கூட இது வந்து நல்லா ஒரு செமையாக இருக்குது. ஓகே கைஸ், இப்போ இதை ஒரு லோ மோட்லேயும் ஹை மோட்லேயும் ஒரு லான்ச் பண்ணி பார்த்துடலாம் இது எப்படி சுற்றுதுன்னு. நம்மளோட ஸ்டேடியத்தை எடுத்தாச்சு, லான்ச்சரையும் எடுத்தாச்சு. Oh no guys, sorry. ஓகே கைஸ், நல்லாவே லூஸாக கூட இல்லை. அது ஃபஸ்ட் டைம் நல்லா அப்படி தான் இருக்குது. சரி கைஸ், நம்ம லான்ச் பண்ணிடலாம் இப்படியே. ஓ நோ, இவ்வளோ பொறுமையாக சுற்றுது கைஸ். நான் எல்லா லான்ச் எல்லாம் அப்படி சுற்றுன்னு நினைக்கிறேன். ஆஹா, வேலையை காமிச்சிருக்கு கைஸ். பார்த்தீங்கன்னா கைஸ் ரொம்ப ஸ்டாமினா அதிகமாகவே இருக்குது. ஸ்டாமினா வா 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 கைஸ். பார்த்தீங்கன்னா கைஸ் இந்த லேயரை பார்க்கலாம் நீங்கள். ஒரு மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் இப்போ வேறு லெவலில் இருக்குது கைஸ். லேயர் அல்டிமேட்டாக இருக்குது லேயர். இப்போ நம்ம இதை சாதா லான்ச்சரில் விட்டு பார்க்கலாம் எப்படி சுற்றுதுன்னு. ஓ, பர்ஸ்ட் ஆகிடுச்சா? என்ன கைஸ், அதுக்குள்ளேயே பர்ஸ்ட் ஆகிடுச்சு. பட்டதை விட தெரியல கைஸ் எனக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப டைட்டாகவே இருக்குது கூட. ஓகே கைஸ், எப்படியோ This is our time, this is our moment.
தான் கெத்து கைஸ். எல்லோரும் லான்ச்சர், க்ரிப் லான்ச்சர், ஸ்ட்ரிங் லான்ச்சரை விட சாதா லான்ச்சர் தான் கைஸ் எப்பயுமே வேறு லெவல். வேறு லெவலில் புரியுது கைஸ். வேறு லெவல் சுற்றுது. இப்போ நம்ம லோ மோடை வச்சிடலாம். இதை ஹை மோட்லேருந்து லோ மோடில் ஸ்பின் பண்ணி பார்க்கலாம் அப்படி சொல்லுதுன்னு. ஓகே கைஸ், இப்போ இது லோ மோடில் இருக்குது. ஃபஸ்ட்டு எல்லா லான்ச்சரில் விட்டு பார்க்கலாம். லோ மோட்லேயே கொடுங்க அப்படிதான் பார்க்கலாம் கைஸ். நம்ம ரொம்ப ஃபிட்டே ஆக மாட்டேங்குது. இல்லை என்னாச்சுன்னு தெரில கைஸ். லான்ச்சர் ஒரு மாதிரி உள்ளே போகவே மாட்டேங்குது. பெலியல் வந்து என்னதுன்னு தெரில. நம்ம சாதா லான்ச்சர்லேயே விட்டு பார்க்கலாம். ஓகே கைஸ், கலரை பாருங்க கைஸ். ஆஹா, வேறு லெவலில் இருக்குது கைஸ் கலரு. இந்த லேயருக்கும் அந்த கலருக்கும் செம்மையாகவே சூட் ஆகுது. வேறு லெவலில் இருக்குது கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கைஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் கைஸ். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கைஸ். என்னாச்சுன்னு தெரியல, ஒரு கொஞ்ச நாளாகவே யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க, வீடியோவும் பார்க்க மாட்டேறீங்க கைஸ். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், வாட்ச் வீடியோ கைஸ். ப்ளீஸ் கைஸ், எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ், அவ்வளோக்குள்ள நான் வாங்க முடியும், வீடியோவும் போட முடியும் கைஸ். ஓகே கைஸ், தேங்க்யூ.